வெல்கம் டு பிரதி பேபிஸ் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைக்கு இருக்க சளி இருமலை ஒரே நாளில் சரி செய்யக்கூடிய ஒரு மேஜிக்கல் ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற லேட்டஸ்ட்டு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். ஸோ தட் நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். குழந்தைக்கு ஒன்ஸ் கோல்டு காஃப் வந்துடுச்சுன்னா அது சரியாகிறதுக்கு மினிமம் 1 வீக்னாலும் ஆகும். நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்க ஹோம் ரெமடியை உங்கள் குழந்தைக்கு கொடுத்து பாருங்கள். அவங்களுக்கு இருக்க சளி இருமல் ஒரே நாள்லேயே இருந்த இடமே தெரியாத அளவுக்கு சரியாயிடும். அண்ட் மெயினாக இந்த ஹோம் ரெமடியை நம்ம எப்போ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு கோல்டு காஃப் ஸ்டார்ட் ஆகிற அந்த டே 1 அன்றைக்கி இந்த ஹோம் ரெமடியை மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் கொடுத்து பாருங்கள். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அவங்களுக்கு இருந்த சளி இருமல்லாம் இருந்த இடமே தெரியாமல் போயிடும். இந்த ஹோம் ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், அதை குழந்தைக்கு எப்படி கொடுக்கணுன்னு நான் இந்த வீடியோலேயே டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குழந்தைக்கு இருக்க சளி இருமலை ஒரே நாளில் மேஜிக் பண்ண மாதிரி க்யூர் பண்ணுறதுக்கு நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறது இந்த துளசி தான். இந்த துளசி குழந்தையோட இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணி அவங்களுக்கு இருக்க அந்த சளி இருமலை குறைக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க துளசி இலையாக பார்த்து ஒரு 4 துளசி இலையை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த துளசி இலையை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு கையாலே குட்டி குட்டியாக பிச்சுக்கோங்க. ஒரு பேனில் 1 டம்ளர் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் இந்த துளசி இலையை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு தண்ணி நல்லா கொதித்தாலே போதும். ஸோ நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு அந்த பாத்திரத்தை கவர் பண்ணி ஒரு 10 to 15 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் இந்த துளசி இலையில் இருக்க மருத்துவ குணங்கள்லாம் அந்த தண்ணியில் நல்லா சாரும். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் அந்த தண்ணியை வடிகட்டி அது ஆறுனதுக்கப்புறம் குழந்தைக்கு வெதுன்னு குடிக்க கொடுங்க. அண்ட் இந்த ஹோம் ரெமடியை பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் குழந்தைக்கு எம்டி ஸ்டொமக்கில் கொடுக்கும்போது அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ மார்னிங் குழந்தை தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ப்ரஷ் பண்ணிவிட்டு எம்டி ஸ்டொமக்கில் இந்த துளசி தண்ணியை வெதுன்னு குடிக்க கொடுங்க. 6 மந்த் கம்ப்ளீட் ஆன எல்லா பேபிஸ்க்குமே இந்த தண்ணியை கொடுக்கலாம். கொஞ்சம் வளர்ந்த பெரிய குழந்தையாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த துளசி இலையை பறித்து அப்படியே அதை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு எம்டி ஸ்டொமக்கில் அதை வந்து நல்லா மென்று சாப்பிட கொடுங்க. 6 to 12 மந்த்ஸ் இருக்க பேபிஸ்க்கு பார்த்திங்கன்னா இது நீங்கள் ஒரு சங்கு அளவு கொடுத்தாலே போதும். கொஞ்சம் வளர்ந்த பெரிய குழந்தையாக இருக்காங்கன்னா அவங்க எவ்வளோ குடிக்கிறாங்களோ அவ்வளோ கொடுங்க. ஏன்னா இது துளசி தண்ணி தான், ஸோ ஒன்றும் பண்ணாது. இந்த துளசி தண்ணியை நீங்கள் உங்கள் குழந்தைக்கு எம்டி ஸ்டொமக்கில் 1 ஸ்பூன் கொடுத்தாலே போதும். அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் குழந்தை வந்து அந்த டைமில் சரியாக குடிக்கலைன்னா ஃபஸ்ட்டு அவங்க எவ்வளோ குடிக்கிறாங்களோ அந்தளவுக்கு மட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க மறுபடியும் எப்போ தண்ணி கேட்குறாங்களோ அப்போ வந்து நீங்கள் இந்த துளசி தண்ணியை கூட நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த ஹோம் ரெமடி பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி குழந்தைக்கு சளி இருமல் ஸ்டார்ட் ஆன அந்த டே 1 அன்றைக்கே கொடுங்க. ஸோ அன்றைக்கே நம்ம நோட்டீஸ் பண்ணிவிட்டு இந்த ஹோம் ரெமடியை கொடுத்தோம்னா அவங்களோட சளி இருமல் ஒரே நாள்லேயே சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் இது போல் நிறைய பேபி ஃபுட் அண்ட் பேபி கேர் டிப்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனல் சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.